அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்நாதன், நாதன் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், கிருஷ்ணகிரி. ரொம்ப நாளாக நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். என்னன்னா, நம்ம இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நிறைய காஸ்ட்லியான பைக்கு, இருக்கிறதுலே விலை அதிகமான பைக்கு, ரேஸ் பைக்கு, இந்த மாதிரி எல்லாம் ஆசையாக வாங்குறாங்க. இருந்தாலும் சில நேரங்களில் அதனால அவங்களுக்கே சில தொந்தரவுகள் வர ஆரம்பிக்குது. என்னன்னா, கடந்த ஒரு மாதம் 2 மாதங்களாக நாங்கள் ஒரு 4-5 பேஷண்ட் பார்த்துட்டோம். என்னன்னா, அந்த வண்டியோட செயினை வந்து இவங்க கிளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓட விட்டுட்டு கிளீன் பண்ணுறது. அதில் அதை கிளீன் பண்ணும்போது அந்த ஃபிங்கர்ஸ், இந்த 4 ஃபிங்கர்ஸும் போய் அப்படியே மாட்டிக்குது. இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு நிறைய பேருக்கு இந்த ஃபிங்கர்ஸ் கட்டாயெல்லாம் இருக்கு. இல்லை அந்த துணி வச்சு துடைக்கிறது, அது உள்ள இழுத்து செயின்ல விட்டுரும். அதனால தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், வண்டியை வந்து ரன்னிங்ல விட்டு செயினை வந்து கிளீன் பண்ணாதீங்க. இது வந்து மற்றவங்களுக்கும், இது யாருக்காவது ஒருத்தருக்காவது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதோட 4-5 பேர் நிறைய யங்ஸ்டர்ஸ், அதுவும் ரொம்ப ரேஸ் பைக்கு இதெல்லாம் கிளீன் பண்ணி ஆசையாக வாங்கிட்டு கடைசியில் விரல் பறிப்போன இதெல்லாம் இருக்கும். அதனால அதுக்கான இருக்கிற நல்ல பாதுகாப்பான வழிமுறைகள், இல்லை அதுக்குன்னு இருக்கிற அந்த ஷாப்ல விட்டு அதை கிளீன் பண்ணி நம்ம விரல்களை காப்பாற்றிக்கிறது நல்லது. நன்றி.